வெல்கம் பேக் வியூவர்ஸ். இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து சாம்சங் ஃப்ரண்ட் லோடில் வந்து ட்ரம் கிளீனிங் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் ட்ரை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து துணியில் வந்து கொஞ்சம் தண்ணி நிற்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ல அந்த சின்ன ஹோலில் பார்த்தீங்கன்னா வந்து உப்பு கரை அப்படியே படிஞ்சிருக்குது. அதனால வந்து நம்ம ட்ரம் கிளீனிங் பவுடர் யூஸ் பண்ணி இதை வந்து சால்வ் பண்ணலாம்னு சொல்லி வந்தோம். பட் வந்து எல்லாத்துக்குமே இந்த ட்ரம் கிளீனிங் வந்து சொல்யூஷன் கொடுக்காது. உங்களுக்கு வந்து நிறைய வந்து சால்ட் கட்டி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப் கிளீனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வந்து ட்ரம்மை தனியாக கழட்டி உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சென்னையிலையும் பெங்களூர்லையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சர்வீஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்மள்ட்ட வந்து பவுடர் நம்மள்ட்டே கிடைக்குது. பட் வந்து நீங்கள் லாட்டாக வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். இல்லாட்டி வந்து சிங்கிள் பவுடர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி பேஸில் தான் அவுட் சைடில் கிடைக்கும். பட் நம்மள்ட்ட வந்து டிபி பேஸில் நம்ம கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம் கிளீனிங் வந்து உங்களுக்கு ஈகோ ட்ரம் கிளீன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் அந்த இடத்துல ரோட்டரியில் வந்து ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு வந்து சர்ஃப் பவுடர் பாக்ஸில் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். லிக்விடில் போடாதீங்க, பவுடர் பாக்ஸில் தான் நீங்கள் இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணணும். இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கீழே பாட்டமில் இருக்க ஃபில்டர் வந்து நீங்கள் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே இதை நீங்கள் க்ளீன் பண்ணணும். இல்லாட்டி வந்து ஃபில்டர் கிட்ட வந்து லாக் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.